ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, விக்கல் வந்து எதனால் வருது, அப்படி விக்கல் வந்துச்சுன்னா அது சரி பண்ணுறதுக்கு உண்டான ஹோம் ரெமடிஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அது 1 மினிட்குள்ளே சரி பண்ணுற மாதிரி ஷார்ட் டேர்ம் வழிமுறைகள்லாம் என்னென்ன இருக்குது அதை பற்றி தான் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது விக்கல் எதனால் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வயிற்றுக்கு அந்த குடல் பகுதியில் பார்த்திங்கன்னா, அந்த குடலுக்கும் அந்த நுரையீரல் இருக்குது பார்த்திங்களா, அந்த நுரையீரலுக்கும் ரெண்டுக்கு நடுவில் வந்து டயஃப்ரம் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அது என்ன பண்ணுன்னா, நம்ம நுரையீரல் வந்து பெருசாகும் போது அந்த டயஃப்ரம் வந்து கீழே சுருங்கும், சரிங்களா. அதே மாதிரி நுரையீரல் வந்து சுருங்கும் போது இந்த டயஃப்ரம் வந்து பெருசாகி நார்மலான கண்டிஷனுக்கு வந்துடும். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 பலூன் வச்சுக்கோங்க. 2 பலூன் ஓதும்போது பார்த்திங்க அப்படின்னா 2 பலூன் ஒட்டி இருக்குது. ஒரு பலூன் ஓதும்போது பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு பலூன் வந்து சுருங்கும் இல்லையா, மறுபடியும் இந்த பலூன் சுருங்கும் போது இந்த பலூன் வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். நுரையீரலுக்கு வந்து ஃபெர்னிக் நரம்பு அப்படின்னு ஒரு நரம்பு போகும். அதே மாதிரி நம்ம வயிற்று பகுதிக்கு வந்து வேகஸ் அப்படின்ற ஒரு நரம்பு போகும். இந்த 2 நரம்பு வந்து என்ன பண்ணுன்னா, மூளைக்கு வந்து செய்தி அனுப்பும். இந்த மாதிரி வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்ட்டு வேகமாக அனுப்பும். அப்போ என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த டயஃப்ராம் வந்து சுருங்க ஆரம்பிக்கும். டயஃப்ராம் வந்து சுருங்க ஆரம்பிச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா, மூச்சு வந்து உள்ளே இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா. அது மாதிரி மூச்சில் உள்ளே இருக்கும்போது நம்ம மூச்சு குழாயில் வந்து சின்னதாக அடைப்பு ஏற்பட்டுரும். அதாவது ஃபுல்லாக அடைக்காது, மூச்சு குழாய் காற்று போகிற சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து காற்று போகும். அது வந்து உள்ளே வந்து ஃபோர்ஸ் கொடுத்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து அப்படின்ற ஒரு சவுண்டு வந்து விக்கல் வந்து வருது. இந்த விக்கல்னால எந்த ப்ராப்ளம் இல்லையாடா, அது சீக்கிரமாக சரியாயிரும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் விக்கல் வந்து ஒரு சிலருக்கு வந்து 10 மினிட்ஸ் சரியாயிரும், ஒரு சிலருக்கு வந்து 1 hour 2 hours சரியாயிரும். இன்னொரு சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா 1 நாள் 2 நாள் தொடர்ந்தே இருக்கும். இந்த மாதிரி 1 நாள் 2 நாள் தொடர்ந்து விக்கல் வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக போய் டாக்டரை பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து வயிற்றில் வந்து ஏதாவது பெரிய ப்ராப்ளம் இருக்கும். அது வந்து அதோட சிம்டம்ஸாக தான் அடிக்கடி விக்கல் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா. இந்த மாதிரி லாங் டேர்மாக விக்கல் வரவங்களுக்கு வந்து ஒரு சில சூப்பரான ஹோம் ரெமடிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 1 மினிட்ல சரி பண்ணுற மாதிரி ஒரு சில ஷார்ட்கட் வழிமுறை எல்லாமே இருக்குது. அதை டைம் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா. ஓகே, இப்போ விக்கல் வந்து எதனால் வருது சொல்லிட்டு இல்லையா, இப்போ விக்கல் வந்து என்னென்ன காரணங்களால் வருதுன்னு சொல்கிறேன். ஓகேவா. விக்கல் வந்து வரத்துக்கு பல காரணங்கள் இருக்குது. அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகிறதுனால வரலாம், அது மட்டும் இல்லாமல் அதிகமாக சாப்பிட்றதுனால வரலாம், அதிகமாக காரம் சாப்பிட்றதுனால வரலாம், அது மட்டும் இல்லாமல் பாடி டெம்பரேச்சர் வந்து சடனாக இன்க்ரீஸ் ஆகிறனால வரலாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றி இருக்க என்விரான்மெண்ட் இருக்குது பார்த்திங்களா, அதுவுமே அதிகமாக டக்குன்னு ஹீட் ஆனச்சுனாலும் டக்குன்னு கூல் ஆனால் கூட இந்த மாதிரி காரணங்களால் நமக்கு வந்து விக்கல் வந்து வரும். இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறும், சரியா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். ஒரு சிலருக்கு வந்து 10 மினிட்ஸ்லேயே வந்து இந்த மாதிரி விக்கல் வந்துச்சு அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து 10 மினிட்ஸ் சரியாயிரும், ஒரு சிலருக்கு வந்து 1 hour சரியாயிரும், ஒரு சிலருக்கு வந்து 1 நாள் 2 நாள் வரைக்கும் தொடர்ந்து இருந்து அதுக்கப்புறம் சரியாகும். ஓகே, இப்போ விக்கல் வந்து எதனால் வருது, என்னென்ன காரணங்களால் வருதுன்னு சொல்லிட்டு இல்லையா. இப்போ விக்கல் சரி பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறைகள் என்னென்னு பார்த்தோம். ஓகேவா. ஃபஸ்ட்டு ரெமடிஸ் வந்து தண்ணி வந்து விக்கல் வச்சு அப்படின்னா அதிகமான தண்ணி குடிக்கணும். ஏன்னா பாடியில் வந்து அதை தண்ணியை குறைவாக இருந்துச்சு அப்படின்னாலும் ஒரு சிலருக்கு வந்து அதிகமாக தண்ணி குடிச்சு அப்படின்னா உடனே சடனாக வந்து விக்கல் நின்றும். இன்னொரு வழிமுறை என்ன பார்த்திங்க அப்படின்னா, ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் எடுத்துக்கங்க, எடுத்துகிட்டு அதை கட் பண்ணிவிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நல்லா வெறும் எலுமிச்சம்பழத்தை வாயில் போட்டுட்டு நல்லா உறிஞ்சி அதுக்கப்புறம் வந்து 2 செம்பு தண்ணி குடிக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா உடனே வந்து அந்த விக்கல் நின்றும். இது வந்து இப்போ நான் சொல்கிற ஒரு விஷயம் பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரே விஷயத்தில் வந்து நின்றது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக தண்ணி குடிச்ச உடனே நின்றும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெமன் சொன்னீங்க பார்த்திங்களா, அந்த லெமன் சொன்ன உடனே நின்றும். இதே மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு விக்கல் வந்து நின்றும். இது வந்து நான் சொல்கிறது பார்த்திங்க அப்படின்னா 1 நாள் 2 நாள் தொடர்ந்து வரவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எல்லா வழிமுறையும் ட்ரை பண்ணுங்கள். எந்த வழிமுறை வந்து உங்களுக்கு எடுத்த உடனே அந்த விக்கல் வந்து ஸ்டாப் ஆகுதோ அதான் உங்களுக்கான வழிமுறை. அதை வந்து நீங்கள் அடுத்து இன்னொரு நாள் வந்தால் கூட அதே வழிமுறையை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உடனே நின்றும். ஓகேவா. தேர்ட் ஹோம் ரெமடி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துங்க. ஸ்பூனில் வந்து சுகருக்கு பார்த்திங்கன்னா நார்மலாக சாப்பிட்ற சுகர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு டைரெக்டாக வந்து வாயில் வச்சுக்கோங்க. வாயில் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அது வந்து கரைஞ்சி போகிற அளவுக்கு அந்த சக் பண்ணாமல் அப்படியே அந்த வாயில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது கரையிற வரைக்கும் அப்படியே விட்டிங்க அப்படின்னா அது கரைஞ்ச உடனே வந்து உங்களுக்கு விக்கல் நின்றும். ஃபோர்த் ரெமடி வந்து அதே மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூனில் வந்து ஒரு கொஞ்சமாக ஹனி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா பீனட் பட்டர் 2 எடுத்துகிட்டு வாயில் போட்டு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே அப்படியே ஃபுல்லாக சக் பண்ணாமல் வாயில் வச்சுட்டு அப்படியே 2 வந்து அப்படியே வச்சுருங்க. அது கரைஞ்சி போகிற அளவுக்கு அது கரைஞ்சி போகிற வரைக்கும் அப்படியே வாயில் வச்சுருங்க. அது கரைஞ்ச உடனே பார்த்திங்க அப்படின்னா விக்கல் நின்றும். ஓகேவா. இது 5th ரெமடி வந்து ஐஸ் கியூப் எடுத்துங்க. ஐஸ் கியூப் எடுத்துகிட்டு வாயில் போட்டு அதையும் வந்து சக் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுவுமே உடனே வந்து நின்றும். அந்த கரைஞ்சி போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரத்தில் வந்து விக்கல் நின்றும். இல்லை அப்படின்னா ஐஸ் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஐஸ் வாட்டர் வந்து ஒரு 1/2 பாட்டில் ஐஸ் வாட்டர் குடிச்சிங்க அப்படின்னா தண்ணி உடனே வந்து அந்த விக்கல் வந்து நின்றும். ஓகேவா. இப்போ நான் சொன்ன அந்த 5 ஹோம் ரெமடிஸில் வந்து ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணும்போதே உங்கள் விக்கல் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிடும். அப்படி ஸ்டாப் ஆகலை அப்படின்னா அந்த 5 ஹோம் ரெமடி ட்ரை பண்ணி ஸ்டாப் ஆகலை அப்படின்னா இப்போ நான் சொல்ல போகிற இந்த வழிமுறைகளையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, ப்ரீத் பண்ணுங்கள். நல்லா லாங்காக ப்ரீத் பண்ணுங்கள். நல்லா ப்ரீத் பண்ணிவிட்டு ஒரு 20 செகண்ட்ஸ் நல்லா ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹோல்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ப்ரீத் அவுட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு 1 or 2 மினிட்ஸ் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் வந்து விக்கல் நின்றும். இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு பேப்பர் பேக் இருக்குது பார்த்தீங்களா, நார்மலாக வந்து பிளாஸ்டிக் பேப்பர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் வந்து பலூன் மாதிரி வச்சு நல்லா ஊதி அதுலேருந்து வாய் வெளியே எடுக்காமல் அதில் வச்சு அப்படியே
மூச்சு இழுத்து விட்டீங்க அப்படின்னா உடனே நின்றும். ஓகேவா? இது வந்து ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களோட செஸ்ட் பகுதி பார்த்தீங்களா, செஸ்ட் பகுதி வந்து இந்த சின் போன் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இந்த செஸ்ட் வந்து துற மாதிரி வைக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த டயஃப்ராம் பகுதி இருக்குது பார்த்தீங்கன்னா, வயிற்றில் இருக்க டயஃப்ராம் பகுதி, அந்த டயஃப்ராம் பகுதி வந்து கொஞ்சம் ப்ரெஷர் ஆகும், அழுத்தம் கொடுக்கும். அது மாதிரி அழுத்தம் கொடுக்கும்போது கொஞ்சம் நேரத்தில் விக்கல் வந்து சரியாயிடும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த வயிற்று பகுதி பார்த்தீங்களா, வயிற்று பகுதியை வந்து நல்லா வச்சு அந்த வயிற்றில் ரெண்டு கையை வச்சுக்கிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணி விடுறீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு 1 மினிட் 2 மினிட்ஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் விக்கல் வந்து சரியாயிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த டயஃப்ராம் பகுதியை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விடும். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, கீழே உட்காந்துக்கிட்டு உங்களோட கால் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த காலை வந்து அந்த நெய்யோட சேர்த்து ஹக் பண்ணி கட்டிப்பிடிச்சி அப்படியே வந்து ஒரு 30 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி நிப்பாட்டுங்க. இதே மாதிரி கொஞ்சம் நேரம் ஒரு 2 to 3 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா விக்கல் வந்து கொஞ்சம் நேரத்தில் நின்றும். ஓகேவா? இப்போ நான் சொன்னது எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக உடனே வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதாவது 5 ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த நான் சொன்ன அந்த 3 ஸ்டெப்பையும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இதுக்குள்ளே ஏதாவது ஒன்று நின்றும். ஓகேவா? ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இது ட்ரை பண்ணி நிற்கல அப்படின்னு என்ன பண்ணுறீங்கன்னா, தலையில் நின்றுங்க. சரியா? உங்களோட வாலில் காலை வச்சு ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு தலையில் நின்றுங்க. இந்த மாதிரி தலையில் நின்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட விக்கல் வந்து கொஞ்சம் நேரத்தில் நின்றும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லையா, இந்த விக்கல் வந்து இந்த ஃப்ரெனிக் நரம்பாலையும் இந்த வந்து வேகஸ் நரம்புனாலையும் மூளைக்கு வந்து செய்தி கடத்தப்பட்டு தான் வருது சொல்ல இல்லையா, அந்த நரம்புகளுக்கு வந்து இந்த என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ரெஷர் கொடுக்கப்படுது. உடம்புல வந்து ப்ரெஷர் பாயிண்ட்னு சொல்லுவோம் இல்லை பார்த்தீங்களா, இந்த கையில் இருக்கும், அப்புறம் நாக்கில் இருக்கும், இந்த மாதிரி இந்த கால் பாதத்தில் இருக்கும், இந்த மாதிரி வந்து அந்த ப்ரெஷர் பாயிண்ட்டை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறது மூலியமாக நம்மளை விக்கல் வந்து சரி பண்ண முடியும். அது உங்களோட ப்ரெஷர் பாயிண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு இப்போ வந்து உங்களை நாக்கில் நீட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நாக்கை வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே? நம்ம பார்த்திங்க அப்படின்னா மூளைக்கு வந்து அந்த ப்ரெஷர் பாயிண்ட் வந்து கடத்தப்பட்டு மூளைக்கு வந்து அந்த செய்தி கடத்தப்பட்டு சீக்கிரமாக வந்து விக்கல் வந்து நின்றும். இது வந்து ஒன்று. இன்னொன்று என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களோட பாதத்தை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுறீங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது மூளைக்கு வந்து செய்தி கடத்தப்பட்டு உடனே வந்து விக்கல் நின்றும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த வழிமுறைகளையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் நிற்கல அப்படின்னா இந்த ப்ரெஷர் பாயிண்ட் ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் ட்ரை பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வந்து கண்டிப்பாக உங்களுக்கு விக்கல் வந்து நின்றும். ஓகேவா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சப்பனா லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்திங்க அப்படின்னா என்னோட பிராண்டை நீங்கள் பார்த்துக்கிற ப்ரோ தமிழ் ஃபிட்னஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. இதே போன்ற ஒரு சூப்பராக நெக்ஸ்ட் சந்திப்போம். See you guys.